ஏ கைஸ் நான் விடா கிளைமேட் சேஞ்சுன்னு எல்லாம் நிறைய கேள்விப்பட்டு தெரியும். நிறைய மொபைலில் பார்த்துக்கலாம், நிறைய நியூஸ் பேப்பரில் பார்த்துக்கலாம், நிறைய நியூஸ் சேனலில் கூட பார்த்துக்கலாம். ஆனால் கிளைமேட் சேஞ்சோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி சயின்டிஸ்ட் நிறைய நாள் வந்து வார்னிங் பண்ணிருக்காங்க. அதோட நம்ம அவரன்ஸ் நம்ம யாரும் தெரிய மாட்டேங்குது. அதோட அவரன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்சோட பாதிப்பு ரொம்ப இருக்குங்களா. அது என்னோட பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம இருக்க சென்னை சொல்லலாம், அதையும் தாண்டி என்ன சொல்லலாம் தான் டெல்லி சொல்லலாம். இந்த ரெண்டு பக்கம் என்ன நிலைமை போயிட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ரேச மழை வெஞ்சா கூட பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ள வெளில வந்துருது, நிறைய ஏரிக்குள்ள நிறைய நிரம்பிடுது, இப்படிப்பட்ட நிறைய சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இது நம்ம எதிர்பாராத நேரத்தில் வரது புயலால் தான் படுகொலை பிரச்சனை இருக்குது. இந்த கிளைமேட் பேசிக்கான பாதிப்பு என்ன பார்த்தீங்கன்னா புயல், வெள்ளம், திடீர்னு எப்போ பூமி வறண்டு போது, எப்போ அதிகமாக தண்ணி சொல்லி யாருக்குமே தெரியாது. இதான் வந்து கிளைமேட் சேஞ்சோட பாதிப்புன்னு சொல்லி யார் சொல்லாமல் தான் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இது இப்போ ஸ்டார்டிங்கில் இப்போ உழப்பு பிரச்சனை அப்படிங்கிறது 2030 2050 வரவோட நிலைமையில் நினச்சி பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லி கிளைமேட் அந்த சயின்டிஸ்ட்லாம் பெரிய வார்னிங் பண்ணிருக்காங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் வரதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா பூமி இருக்குமா, பூமி வந்து மனிதன் ரொம்ப அதிகமாக செயல்படுறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகுது. நம்ம பூமியில் இருக்க வளங்கள் நிறைய அதிகமாக எடுக்கும். அது மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு இப்படி நிறைய நம்ம உருவாக்குறதுனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஹீட் ரொம்ப அதிகரிக்கு. அந்த ஹீட் அதிகனால வந்து கிளைமேட் சேஞ்ச் பெரிய அளவு பாதிக்கிறது. இது இப்போ இல்லை, இந்த விஷயம் நம்ம அப்படியே விட்டோம், கண்டிக்காமல் விட்டோம் பார்த்தீங்கன்னா 2030 அடுத்த பின்னா நம்ம பூமி ரொம்ப அதிகமாக அழிவு நோக்கி போகும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்கள், நிறைய நாடுகள், நிறைய ஊருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே போகிற கடலுக்கு போகிற நிறைய சூழ்நிலை வரும்னு சொல்லி நிறைய சொல்கிறாங்க. ஏன்னா சென்னையோட தான் போன்னு சொல்லியிருக்காங்க. மும்பை வந்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கடலில் போயிடும், நிறைய கடல் மட்டும் உயர்ந்துருன்னு சொல்லியிருக்காங்க. இது முழு காரணம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் தான். இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, எப்படி நம்ம கிளைமேட் சேஞ்ச் குறைச்ச வரணும், ஏன்னா அது அப்படியே விட்டோம்னா நம்ம நாடு உலகம் போயிருன்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு வழிமுறை எடுத்திருக்காங்க. COP26 ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. அந்த COP26 மாநாடு எதுன்னு கேட்டிங்கன்னா எந்த நாட்டில் கிளைமேட் சேஞ்ச் அதிகமாக இருக்குது, எந்த நாட்டில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுதான், எங்களோட வந்து இந்தியா வரும் நினைக்கிறேன் கன்ஃபார்மாக. இந்தியா அந்த தீபாவளிக்கு அடுத்து இந்தியாவில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஃபுல் ஸ்மோக் ஆகிட்டு, ஏன்னா ஸ்மோக்காக இருந்தது அதிகமாக ஸ்மோக் ஆகிட்டு. இப்படிப்பட்ட நாடுகள் ஆஸ்திரேலியாவில் ஃபுல் காட்டு தீ வருது, இப்படி ஏகப்பட்ட நாடு இப்படி அதிகமாக பாதிக்கப்பட நாடு தெரியுமா. அந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை சொல்கிறேங்க. 2022 பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் நாட்டில் கார்பன் டை ஆக்சைடு குறைக்கான வழிமுறைகள் எடுக்குன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டில் உங்களுடைய பிளானை பூரா எழுதி எனக்கு சப்மிட் பண்ணணும்னு சொல்லி COP26 ஒரு மாநாட்டில் சொல்லியிருக்காங்க. இது 2022 எண்டில் பார்த்தீங்கன்னா எந்த நாடு நான் சொல்லக்கூடிய நாடு எதுவுமே சப்மிட் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 பார்த்தீங்கன்னா ஐநாவுடைய பொது சபையை கூட்ட போகிறாங்களாம். உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் தலைவர் ஒன்றா கூடி எந்தெந்த நாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, எதுக்கு நீங்கள் சப்மிட் பண்ணல, உங்கள் நாடு கிளைமேட் சேஞ்ச் குறைக்கும், அந்த கார்பன் டை ஆக்சைடு குறைக்கும் என்னென்ன வழிமுறை எடுத்துன்னு சொல்லி பெரிய ஒரு கூட்டத்தை கூட போகிறாங்களாம். அது எல்லா உலகத்தில் எல்லாத்துலையும் போவாங்க. எந்த நாடு ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு வந்து கடுமையான எச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க. எதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்க சென்னையில் தெரிஞ்சு சென்னையில் போனால் வருஷம் ஒரு அடியாக 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்படி சூழ்நிலை வந்துட்டே இருக்குது. நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, சென்னை, சவுத் கொரியா, அமெரிக்கா, அப்படி ஏகப்பட்ட நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டுக்கு ஏற்றாப்புல பிரச்சனை இருக்குது. நம்ம சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய போயிட்டுருக்கு. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காட்டுக்கு நிறைய போயிட்டு, இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இப்போ இடையில பார்த்தீங்கன்னா ஹீட் ரொம்ப அதிகரிச்சு நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்க. இதான் பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்சோட பெரிய பாதிப்பு. இது வந்து இப்படி விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2030 அடுத்த பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். அதே தாண்டி 2050 மனுஷன் வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிளைமேட் சேஞ்சோட முக்கிய பாதிப்பு என்ன பார்த்தீங்கன்னா மீத்தேன் அப்படின்னு இருக்கான்னு தெரியுமா. மீத்தேன், பெட்ரோல், பூமி கட்டலும் நிறைய ஒரு கனிம வளங்கள் இருக்கம்மா. அது அதிகமாக எடுக்க போய் தான் உலக பிரச்சனைன்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இது எப்படியே குறைக்கணும். ஆனால் ஒரே குறைக்க முடியாது. ஒரே குறைச்சும் பார்த்தீங்கன்னா ஏன்னா பெட்ரோல் அந்த பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய நிறைய பொருள் வச்சு தான் வந்து நிறைய நாடு பெரிதாக வளர்ந்துட்டு இருக்கு. அதை உடனே குறைச்சும் பார்த்தீங்கன்னா நாடு வந்து பொருளாக ரொம்ப போயிடும். நாடு பெரிய அடி வாங்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க 2050 டைம் கொடுத்துருந்தாங்க G7 மாநாட்டில் 2050 டைம் எடுத்துங்க. ஆனால் 2050 அடுத்து போகும்போது பார்த்தீங்கன்னா 2030 அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய அளவு 60% பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு குறைச்சிருக்கணும். அப்படி குறைச்சா மட்டுமே தான் நம்ம பூமிக்கு அடுத்த நம்ம பூமி அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். அந்த 60% ஒரு காலம் எட்டிருக்கணும். அது 2050 வரும்போது பார்த்தீங்கன்னா 0% கார்பன் டை ஆக்சைடு போயிருக்கணும். எல்லா நாட்டிலையும் சொல்லி 0% கார்பன் டை ஆக்சைடு இருக்கணும். நம்ம பெட்ரோலோ வேறு புதுப்பட எரிபொருள் எந்த ஒரு தொழில்நுட்பமும் எந்த ஒரு தொழிற்சாலை எதுவுமே இருக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் சயின்டிஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 2050 டைம் வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா அவங்களோட எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன தெரிய மாட்டேங்குது, என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும் என்ன தெரிய மாட்டேங்குது. அதுக்கு எதாவது பண்ணுங்கன்னு சொல்லி COP மாநாடு கூட்டினாங்க. இந்த மாநாளில் பார்த்தீங்கன்னா 2050 டைம் கொடுத்துருங்க. நீங்கள் 50க்கான வழிமுறைகள் என்னென்ன எடுக்க போகிறேன்னு சொல்லி நீங்கள் உங்களோட டைம் டேபிள் உங்களோட டாக்குமெண்ட்லாம் தாங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு 2021 ஆரம்பிச்சிருக்கணும். நீங்கள் காலையில் மாற்றிட்டுக்கும் அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடு குறைக்கவும் உங்களுடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா 2021 ஸ்டார்ட் ஆகிருக்கணும். அப்படி ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்லி ஒரு பயங்கரமான உத்தரவு இருக்காங்க. இதனால் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு செய்கிற வேலை இன்றைக்கி செஞ்சால் நாளைக்கு வேலை மிச்சம் தானே. அதே மாதிரி தான் நம்ம வருஷம் நிறைய கடை அப்படின்னு விட்டுட்டே இருந்தோம்னா நம்ம பூமி தான் அழிவு நோக்கி போயிட்டுருக்கு. அதை உடனே தடுக்கணும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ ஒரு விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். அப்படியே நீங்கள் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய அழிவு நோக்கி தான் போவோம். ஆனால் நிறைய நாடுகள் இப்போ கடுமை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா 2022 உடனே நடவடிக்கை எடுக்கணும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அடி ஆகும். நிறைய நாடு பண வசதி நிறைய நாடு இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நாடு என்ன நாடுன்னு பார்த்தீங்கன்னா சுற்றியுள்ள நிறைய நாடுகளாம் சின்ன நாடுகள் நிறைய அதிகமாக பாதிக்கப்படுது. வளர்ந்த நாடுகளோட சின்ன நாடுகள் அது தண்ணி எல்லாம் பாதிக்கப்படுது. சவுத் ஆப்பிரிக்கா நிறைய நாடுகள் இருக்குது.
தண்ணி நிறைய கிடைக்க முடியும், காற்று நிறைய கிடைக்க முடியும், ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனைக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட் சேஞ்சுன்னு பெரிய நம்ம தலைவலியாக இருக்குது. தலைவலியை தாண்டி மனித இடம் அழுதுக்கு பெரிய காரணமாக இருக்கக்கூடாது. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இப்போவுமே நடவடிக்கைன்னு சொல்லி எல்லாம் போயிட்டுருக்கு. ஏன்னா சென்னையில் இருக்க நிலைமை நினச்சி பார்த்து நம்மளுக்கு கவலையாக இருக்குது. ஏன்னா மக்களுக்கு தான் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, எப்போ வீட்டுக்குள்ள என்ன வரும் எதுவுமே தெரிய முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை தான் சென்னையில் மக்கள் வாழ்ந்துருக்காங்க. அந்த மக்களுக்கு தப்பு குறைன்னு சொல்ல முடியும். ஆனால் அந்த என்ன தான் பண்ணான்னு நம்ம கவர்மெண்ட் போல எதுவுமே தப்பு சொல்ல முடியும். இதே போகிற மனிதனை உருவாக்கின ஒரு தப்பால் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நம்ம வந்து கிளைமேட் செஞ்சு சொல்லுவோம், ஆனால் அதோட பாதிப்பு யாரும் தெரிய மாட்டேங்குது. இதுதான் அதோட பேசிக்கான பாதிப்புன்னு சொல்லுறாங்க. இந்த வெள்ளம் இந்த சூறாவளி கூட வருது தெரியுமா, இதுதான் பேசிக்கான பாதிப்பு. இந்த அடிப்படையான பாதிப்பு இவ்வளோ பெரிய நம்மளுக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா 2030 வரும்போது அதோட பாதிப்பு அதோட அளவு எப்படின்னு நினச்சி பாருங்க. சயின்டிஸ்ட் வந்து பெரிய வார்னிங் பண்ணுறாங்க. இந்த நிலைமை எப்படி குறைக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ சிஓபி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் பெரிய மாற்றத்தை வரும்னு சொல்லி நான் நம்புறேன். நீங்கள் நம்புறேன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இருக்க சென்னை நிலைமை வச்சு நீங்கள் என்ன சொல்லுங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. கிளைமேட் சேஞ்ச் அதிகமாக போயிட்டு உங்களுடைய கருத்து இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்து இல்லைன்னா கிளைமேட் செஞ்சு விட்டு உங்களோட கருத்து காலையில் மாற்றிட்டு உங்களுக்கு கருத்து எதாக இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை படித்து நான் நிறைய தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டாக வீடியோ அடுத்த வீடியோ பார்த்துருக்காரு. பாய், நோபி கேங்ஸ்.